Hi guys, this is techlife. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அன்பாக்சிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிசோ ஒயர்லெஸ் ஆக்டிவ் realme techlife-ஓட சப் பிராண்ட் டிசோ. அதில் வந்து புதுசாக ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதோட அன்பாக்சிங் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். டைப் சி சார்ஜிங் கேபிள் கொடுத்துருக்காங்க, எக்ஸ்ட்ரா இயர்பட்ஸ் கொடுத்துருக்காங்க, யூசர் கைடு கொடுத்துருக்காங்க. டிசோ ஒயர்லெஸ் ஆக்டிவ் இதோட சுவிட்ச் கண்ட்ரோல்ஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தென் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வால்யூம் அப் பட்டன் இருக்குது, தென் வால்யூம் டவுன் பட்டன், பவர் ஆன் ஆஃப் பட்டன், தென் இங்கே ஒரு எல்இடி இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க சார்ஜிங்காகவும், தென் டைப் சி சார்ஜிங் போட்டு கொடுத்துருக்காங்க. தென் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிசோ பிராண்டிங் இங்கே கொடுத்துருக்காங்க. இதோட ஒயர் குவாலிட்டி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு ஒயர் குவாலிட்டி பிரைடு டைப்பில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதோட பட்டு சின்னதாக காதில் கம்ஃபர்ட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பக்கா கம்ஃபர்ட்டாக இருக்குது. ப்ளூடூத் வெர்ஷன் 5.3 ப்ளூடூத் வெர்ஷன் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ளூடூத் ரேஞ்ச் பார்த்திங்கன்னா 10 மீட்டர் வரைக்கும் ஒர்க் ஆகும். இதோட சார்ஜிங் டைம் 2 ஹவர்ஸ் இதோட சார்ஜிங் டைமு. இதோட பேட்டரி லைஃப் பார்த்திங்கன்னா 23 ஹவர்ஸ் இதோட பேட்டரி லைஃப் இருக்கும். 10 மினிட்ஸ் சார்ஜ் பண்ணால் 3 ஹவர்ஸ் மியூசிக் ப்ளே பண்ணலாம். 11.2 mm டிரைவர் யூஸ் பண்ணியிருக்காங்க. பேஸ் பூஸ்ட் ப்ளஸ் அல்கோரிதம் 2 டிரைவர் இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. தென் பெட்டர் காலிங் ஆப்ஷனுக்காகவும் தென் இஎன்சிக்காகவும் யூஸ் பண்ணியிருக்காங்க. தென் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ் கொடுத்துருக்காங்கன்னா மேக்னெட் ஓப்பன் ஆச்சுன்னா பேர் ஆகும், மேக்னெட் க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா அன்பேர் ஆகிடும். இது எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பேட்ரி சேவ் பண்ணுறதுக்காக இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க டிசோவிலேருந்து. ப்ளூடூத் பேரிங்கும் அன்பேரிங்கும் எவ்வளோ குயிக்காக அதில் ஒர்க் ஆகுதுன்ற டீட்டெயில் தான் இப்போ பார்க்க போகிறோம். தென் இதோட பட்டை ரிலீஸ் பண்ணோன்னா பேர் ஆகும், தென் க்ளோஸ் பண்ணால் அன்பேர் ஆகிடும். அன்பேர் ஆகிறதுக்கு குயிக்காக அன்பேர் ஆகிடுது. தென் பேர் ஆகிறதுக்கு சர்டன் டைம் 2 to 3 செகண்ட் டைம் எடுக்குது. டிசோ இதில் சூப்பரான இன்னொரு ஃபீச்சர்ஸ் என்னென்னா இதோட சுவிட்ச் கண்ட்ரோல்ஸ் எல்லாம் நம்ம ஆப் மூலயமா கண்ட்ரோல் பண்ணலாம். realme லிங்க்ன்ற ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு இதில் சில இன்ஸ்டாலேஷன்லாம் கேட்கும், அதெல்லாம் அப்படியே கொடுத்துக்க வேண்டியது தான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிசோ ஒயர்லெஸ் ஆக்டிவ் இதை அன்பேர் பண்ணிப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போது கனெக்ட் ஆகிடுச்சு நம்ம ஃபோனோட. இதில் என்ன ஒரு சூப்பரான ஒரு ஆப்ஷன்னா பட்டன் செட்டிங் இருக்குது. பட்டன் செட்டிங்கில் இப்போ இந்த ஆப்ஷன்லாம் நம்ம சிங்கிள் டேப் பண்ணோன்னா ப்ளே பாஸ், டபுள் டேப் பண்ணால் நெக்ஸ்ட் ட்ராக்கு, ட்ரிபிள் டேப் பண்ணால் கேம் மோடு, தென் லாங் ப்ரெஸ் பண்ணோன்னா வாய்ஸ் அசிஸ்டண்ட் ஓப்பன் ஆகும். நம்ம இதை பார்த்திங்கன்னா நம்ம மாற்றிக்கலாம். அதில் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் அதில் கொடுத்துருக்காங்க, நம்ம இதை மாற்றிக்கலாம். தென் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பேஸ் பூஸ்ட் ப்ளஸ் பேலன்ஸ்டு பிரைட் இப்படின்ற 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம எது கம்ஃபர்ட்டாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். கேம் மோடுக்கும் இதை ஆன் பண்ணிக்கலாம். தென் இப்போ இதை பார்த்திங்கன்னா நம்ம மேக்னெட் க்ளோஸ் பண்ணிட்டோன்னா டிஸ்கனெக்ட் ஆகிடும், ஓப்பன் பண்ணால் ஆன் ஆகிடும். டிசோ ஒயர்லெஸ் ஆக்டிவ் ஒரு 1300 ரூபா ஒரு நெக் பேண்டு. இது நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு நெக் பேண்டு தான் இது. இதில் பார்த்திங்கன்னா ஆப் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. தென் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதோட ஃபினிஷும் பார்த்திங்கன்னா லேசர் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. தென் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதோட டைமண்ட் ஸ்ட்ரக்சர் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு குவாலிட்டியான ஒரு நெக் பேண்டு தான் டிசோ realme techlife-லேருந்து.